Hi friends, welcome back to another video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் 1.7 பார்க்க போறோம். ஸோ முன்னாடியே 1.6 பார்த்துருக்கோம். ஸோ 1.7ல் வந்து உங்களுக்கு வந்து மல்டிப்ளிகேஷனில் எரர் ஃபைண்ட் அவுட் பண்ணுற மாதிரி தந்திருக்காங்க. 2 குவான்டிட்டிஸ் தந்தாங்க, அதை மல்டிப்ளிகேஷன் பண்ணி அதோட எரர் லிமிட்டோட அதை சொல்கிறாங்க. ஸோ கொஸ்டின் என்ன நான் ரீட் பண்ணுறேன். The length and breadth of a rectangle are 5.7 plus or minus 0.1 cm and 3.4 plus or minus 0.2 cm respectively. Calculate the area of the rectangle with error limits. ஸோ வந்து ஒரு ரெக்டாங்கிள் தந்திருக்காங்க. சப்போஸ் நம்ம இந்த ரெக்டாங்கிள் எடுத்துப்போம். ஸோ ரெக்டாங்கிளோட லென்த் வந்து 5.7 ப்ளஸ் ஆர் மைனஸ் 0.1 சென்டிமீட்டர் தந்திருக்காங்க. அண்ட் வந்து பிரெத் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3.4 ப்ளஸ் ஆர் மைனஸ் 0.2 சென்டிமீட்டர் தந்திருக்காங்க. ஸோ இதோட நம்ம ஏரியா கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முன்னாடியே ஃப்ராக்ஷனல் எரர் அப்படின்னு பார்த்துருக்கோம். மல்டிப்ளிகேஷன் அண்ட் டிவிஷன் ஆஃப் டூ குவான்டிட்டிஸில் நம்ம வந்து டெல்டா இசட் பை இசட் ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் டெல்டா ஏ பை ஏ ப்ளஸ் டெல்டா பி பை பி. ஸோ இது வந்து நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். போன வீடியோஸ் எல்லாமே நம்ம இந்த ஈக்குவேஷனை பார்த்துருக்கோம். ஸோ இந்த கேஸில் நம்ம வந்து இதுக்கு வந்து ஏரியா கண்டுபிடிக்கிறோம். அப்படியே என்ன பண்ணுறோம், லென்த்தையும் பிரெத்தையும் மல்டிப்ளை பண்ண போகிறோம். கரெக்டாக? ஸோ என்னோட ஜெட்டோட வேல்யூ நம்ம என்னென்னு கண்டுபிடிக்கணும். இப்போ ஏவோட வேல்யூ என்னென்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த கேஸ்லேருந்து 5.7 ப்ளஸ் ஆர் மைனஸ் 0.1 நான் ஏன்னு எடுத்துக்கிறேன் சென்டிமீட்டரை. அண்ட் நான் பி என்ன எடுத்துக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா 3.4 ப்ளஸ் ஆர் மைனஸ் 0.2 வந்து நான் பிஏ எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ வந்து ஜெட் என்னவாக இருக்கும், ஏ இன்ட்டு பியாக இருக்கும். ஏன்னா இந்த கேஸில் நம்ம ஏரியா கண்டுபிடிக்கிறோம். ஸோ லென்த் இன்ட்டு பிரென்த். ஸோ ஏ இன்ட்டு பி வந்து ஏரியாவாக இருக்கும். ஸோ ஜெட்டு இந்த கேஸில் நான் ஓகே ஜெட்னே எடுத்துப்போம். ஜெட்டை நான் ஏரியான்னு இங்கே அசீம் பண்ணிக்கிறேன். ஸோ ஜெட் இஸ் ஏரியா. ஸோ ஜெட் வந்து ஏரியான்னு சொன்னதுனால இப்போ ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும். 5.7 இன்ட்டு 3.4 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 19.38 வருது. அது நம்ம 19.4ன்னு எடுத்துக்கலாம்ல. 19.38 நம்ம 19.4ன்னு எடுத்துக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த வேல்யூஸ்லாம் இந்த திரும்ப சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஸோ டெல்டா இசட் என்ன வரும், டெல்டா இசட் நம்ம கண்டுபிடிக்க எரர் இன் இசட் தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ டெல்டா இசட்டை நீங்கள் இப்படியே பண்ணிக்கோங்க. இசட்டோட வேல்யூ என்ன வரும் 19.4 ப்ளஸ் ஆர் மைனஸ் டெல்டா ஏ என்ன வரும், டெல்டாவோட வேல்யூ வந்து எரர் இன் ஏ, அப்சல்யூட் எரர் இன் ஏ பை 5.7 ப்ளஸ் 0.2 பை 3.4. ஸோ இதை நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். சால்வ் பண்ணிங்கன்னா டெல்டா இசோட வேல்யூ இது வந்து அந்த சைடு கொண்டு போயிடலாம். 5.7 ப்ளஸ் 0.2 பை 3.4 19.4. ஸோ நான் கேல்குலேஷன் இந்த வீடியோவில் நான் பண்ணல. ஸோ நீங்கள் கேல்குலேஷன்லாம் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க. அது வந்து ப்ளஸ் இருக்கலாம் மைனஸ் இருக்க எரர். அதனால் நீங்கள் லாஸ்ட்டாக வந்து நீங்கள் சப்போஸ் இசட் ஈக்குவல் டு வேல்யூ எழுதும் போது பார்த்தீங்கன்னா இசட்டோட வேல்யூ எழுதுவீங்க, எழுதிட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் சம் வேல்யூ இங்கே எழுதுவீங்க. ஸோ இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் இங்கே போடணும் அவசியம் இல்லை. அப்புறமா நீங்கள் லாஸ்ட்டில் அந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் போடலாம். ஸோ ப்ளஸ் ஆர் மைனஸ் நீங்கள் கன்சிடர் பண்ணாமல் இந்த குவான்டிட்டிக்கு மட்டும் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிங்க. 10 மல்டிப்ளை பண்ணுங்கள், எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணி கண்டுபிடிக்கலாம். ஸோ கண்டுபிடிச்சிட்டு ஆன்சர் என்ன வருதுன்னு பாருங்கள். ஸோ ஆன்சர் என்ன நான் இப்போ சொல்லிடுறேன். ஆன்சர் வந்து 1.5 வருது. ஸோ வந்து நம்ம இந்த 19.4 ப்ளஸ் ஆர் மைனஸ் 1.5 சென்டிமீட்டர். இங்கே சென்டிமீட்டர் ஸ்கொயர் எழுதணும். பிகாஸ் நம்ம ஏரியா இந்த கேஸில் கண்டுபிடிச்சிருக்கோம். சப்போஸ் இங்கே வந்து நம்மளுக்கு மீட்டர் யூனிட் தந்தாங்கன்னா நம்ம மீட்டர் ஸ்கொயர் எழுதணும். சப்போஸ் யூனிட்டே தரல அப்படின்னா நீங்கள் சென்டிமீட்டர்னு கூட எழுதக்கூடாது. இந்த இடத்துல யூனிட் தரலன்னா நான் சொல்கிறேன், யூனிட்ஸ் ஸ்கொயர் யூனிட்ஸ்னு எழுதுங்க. ஸ்கொயர் யூனிட்ஸ்னு எழுதலாம். ஸோ இந்த கேஸில் இது வந்து சென்டிமீட்டர். ஸோ இந்த கேஸில் நீங்கள் சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு எழுதலாம். ஸோ இவ்வளோ தான். ஸோ இந்த வேலை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.